ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா ஒரு நல்ல பழக்கம் வச்சதுங்க. சின்ன பையன், சின்ன சைக்கிள், சின்ன சேமிப்பு. ஆனா கனவு ரொம்ப பெரியதுங்க. நம்ம குழந்தைங்க விளையாடும் வயசுலயே சின்ன சின்னதா சேமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பாடமா இருக்குங்க அவங்களோட வாழ்க்கையில. இந்த மாதிரி பழக்கவழக்கங்கள அவங்களோட கையாலே நம்ம செய்ய வைக்கணுங்க. இதுதான் நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ். நம்பிக்கை, பாதுகாப்பு, சேமிப்பு. காசு சின்னதுதாங்க. ஆனா இந்த பழக்கம் நாளைக்கு பெரிய வாழ்க்கையா மாறுங்க. சின்ன வயசுலயே சேமிப்ப ஆரம்பிச்சா அவங்களோட எதிர்காலம் தானாகவே அழகாகும். தேங்க் யூ.